டில்லு நீ ஒரு ரூம் காட்டுறியா? காட்டுறேன். பொம்பளை வெறி புடிச்சு போயிட்டு டேய் தம்பி, இதுக்கு முன்னாடி குலாப் ஜாமுன் சாப்பிட்டிருக்கியா? இருக்கு பெருசா வைப்பா, போய் சாப்பிடு. இல்லை, நாளைக்கு எனக்கு பிறந்த நாள். நீ என்ன பண்ற? கடைக்கு போய் 2 கேக் வாங்கிடுவா. ஒண்ணுத்துல என்ன பண்ற? ஹாப்பி பர்த்டே டிஜே டில்லுன்னு எழுது. ரெண்டாவது கேக்ல ஹாப்பி பர்த்டே சின்ன டிஜே டில்லுன்னு எழுது. அந்த கேக்க பார்த்து வாவ் வாட் இஸ் திஸ் சர்ப்ரைஸ்னு ஷாக் ஆயிடுறேன். காமெடி பண்ணாதன்னு சொல்லிருக்கேன். நான் தான் இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னேன், நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லாரும் என்ன கலாச்சிருவானுங்க. அம்மா நான் மாதிரி கேம் ஆடுறா நீ. என்னடா ஏ அவர் பர்த்டேக்கு அவரே சர்ப்ரைஸ் பண்ணிடுறாரு. அண்ணனாலே வேற மாதிரி.